எல்லோருக்கும் வணக்கம். ஷாம் ஸ்டோரி டைம்க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு தமிழ்ல ஒரு கதை சொல்ல போறேன். யார பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெனாலிராமன். நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல தெனாலிராமன் பத்தி. சுமார் 500 வருஷத்துக்கு முன்னாடி தெனாலிராமன் அரசவை விகட கவியா இருந்தாரு. யாரோட அரசவையில? மன்னர் கிருஷ்ணதேவராயர் அவரோட அரசவையில இருந்தாரு. இந்த மாமன்னர் விஜயநகரம் அப்படிங்கிற இடத்த ஆட்சி புரிஞ்சு வந்தார். இந்த கதையோட தலைப்பு காளியின் வரம். ராமன் அப்படிங்கிற பையன் ஒரு ஏழை அந்தன குடும்பத்துல பிறந்திருந்தான். சின்ன வயசுலயே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. சோ அவனும் அவங்க அம்மாவும் தான் இருந்தாங்க. அவனோட தாய் மாமன் தான் இவரை வளர்த்தவர். அவரோட தாய் மாமன் தெனாலி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல இருந்தார். சோ அம்மாவும் மகனும் தாய் மாமா வீட்டுக்கு போய் அங்கேதான் இருந்தாங்க. தெனாலிராமனுக்கு பள்ளிக்கூடம் போக பிடிக்கல, எழுத படிக்க பிடிக்காது. ரொம்ப பிடிச்ச விஷயம் மரத்தடியில படுத்து நல்லா தூங்குவாரு. போக வர எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா சிரிக்க சிரிக்க பேசி அவங்க எல்லாம் சிரிக்க வைப்பாரு. இதுதான் அவருக்கு ரொம்ப தெரிஞ்ச விஷயம். ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, தெனாலிராமன் பத்தி அவர் ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவரா இருந்தாரு. நகைச்சுவை உணர்வு ரொம்ப இருந்தது. ஆனாலும் அவங்க அம்மாவும் மாமாவும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஐயோ, இந்த பையன் என்ன பண்ண போறான், பெரியவனாகி படிக்க மாட்டேங்கிறானே, பள்ளிக்கூடம் போக மாட்டேங்கிறானே, குடும்பத்தை எப்படி காப்பாத்த போறான் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா வயசாகி ராமன் இப்போ ஒரு இளைஞனா இருந்தான். தெனாலின்ற கிராமத்துல மழையே பெய்யல ரொம்ப நாளா. பயிரெல்லாம் வாடி போச்சு. மக்கள் எல்லாம் தண்ணி கஷ்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எல்லாரும் கடவுளை கும்பிட்டாங்க, எப்படியாவது மழை பெய்யணுமே அப்படின்னு. ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு முனிவர் வந்தாரு. முனிவர் வந்த அன்னைக்கு சாயந்தரம் பாத்தீங்கன்னா ஜோன்னு மழை பெஞ்சது. மக்கள் எல்லாம் உடனே சொல்லிட்டாங்க, முனிவராலதான் இன்னைக்கு மழை பெஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முனிவர் போய் காலில் விழுந்து, ஐயோ நீங்க எங்க கிராமத்துக்கு வந்ததுனாலதான் மழை பெஞ்சது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தெனாலிராமன் பார்த்தான், அவனுக்கு இது பிடிக்கல. முனிவர் வந்ததுக்கும் மழை வந்ததுக்கும் என்ன சம்பந்தம்? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, தற்செயலா நடந்த விஷயம். அவர் வந்தது மழைக்கெல்லாம் அவர் காரணம் இல்ல அப்படின்னு அவரோட நண்பர்கள் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இது அந்த முனிவரோட காதுல கேட்டுது. முனிவர் ராமனை கூப்பிட்டாரு. தம்பி, நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டாரு. ராமன் சொன்னா, எனக்கு ஒரு வேலையும் கிடையாது, யாரும் எனக்கு வேலை தர மாட்டேன்றாங்க, நான் சும்மா மரத்தடியில படுத்திருக்கேன், நண்பர்களோட பேசிட்டு இருக்கேன், அதுதான் என்னோட வேலை அப்படி சொன்னான். என்னப்பா நீ இப்படி சொல்ற? நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லி தரேன். இன்னைக்கு ராத்திரி காளி கோவிலுக்கு போய் அந்த மந்திரத்தை 1008 தடவை நீ உச்சரி. காளி மாதா உன் முன்னாடியே பிரசன்னமாவாங்க. அவங்கள்ட்ட நீ என்ன வேணுமோ கீழே அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு அந்த முனிவர் சொன்னார். ராமனுக்கு இதை முழுசா நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. சரி, என்ன நம்ம பெருசா நஷ்டப்பட போறோம், எதா இருந்தாலும் கத்துக்குவோம் அப்படின்னுட்டு அந்த மந்திரத்தை கத்துக்கிட்டான். அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கின பிறகு ராமன் காளி கோவிலுக்கு போய் உள்ளுக்குள்ளேருந்து கதவை தாப்பால் போட்டுட்டான். காளி மாதாவோட சிலை பெருசா இருக்கு, நாக்கெல்லாம் பெருசா நீட்டி இருக்காங்க, ரொம்ப உக்கரமா இருக்கு பார்க்கவே. அவங்க முன்னாடி உட்காந்தா, கண்ணை மூடினா. முனிவர் சொல்லி கொடுத்த மாதிரியே அந்த மந்திரத்தை 1008 தடவை உச்சரிச்சான். என்னடா அது, காளி மாதா வரவே இல்லையே அப்படின்னு கண்ணை திறந்து திறந்து பார்த்தான். திடீர்னு பார்த்தா காளி மாதா அவன் முன்னாடி அப்படியே பிரசன்னமாயிட்டாங்க. மகனே, எதற்காக என்னை அழைத்தாய் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு நிமிஷம் ராமன் அரண்டு போயிட்டான். இப்படியே பார்த்தான், காளி மாதாவுக்கு 1000 தலைகள் இருந்தது. இப்படி பார்த்துட்டு ராமன் கடகடன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ காளிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. எதற்காக என்னை பார்த்து நீ இப்படி சிரிக்கிற, காரணத்தோட நீ சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. ராமன் இல்ல, இது என்னன்னா, எனக்கு ஒரு முறை ஜலதோஷம் பிடிச்சது, மூக்குல இருந்து சளியா குட்டுச்சா, என்னால சமாளிக்கவே முடியல. நான் ஒரு நிமிஷம் யோசிச்சேன், உங்களுக்கு சளி பிடிச்சுன்னா 1000 மூக்கு இருக்கு, எப்படி சமாளிப்பீங்கன்னு நினைச்சேன், அதான் சிரிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். காளி மாதாவும் டபக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ரொம்ப நகைச்சுவை உணர்வோட இருக்க, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு காளி மாதா ராமன் கிட்ட கேட்டாங்க. ராமன் யோசிச்சுட்டு, எனக்கு என்ன கேட்கனே தெரியாது, எனக்கு ஒரு வேலையும் இல்லை, நான் மரத்தடியில சும்மாதான் உட்கார்ந்துருக்கேன், தினந்தோறும் நண்பர்கள் கூட எல்லாம் பேசிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் என்ன கேட்கனே எனக்கு தெரியல அப்படின்னு ராமன் சொன்னான். அப்போ காளி மாதாவுக்கு ராமனை ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. 2 கைகளையும் இப்படி நீட்டினாங்க. காளி மாதா அது 2த்துலயும் கிண்ணங்கள் இருந்தது. இந்த கையில ஒரு கிண்ணம், இந்த கையில ஒரு கிண்ணம், அது நிறைய பால் இருந்தது. அப்போ காளி மாதா சொன்னாங்க, இந்த கையில உள்ள கிண்ணத்தை எடுத்து நீ இந்த பாலை குடிச்சா உனக்கு கல்வி கிடைக்கும், இதை நீ குடிச்சனா செல்வம் கிடைக்கும், நீ ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோ அப்படின்னாங்க. ஒரு நிமிஷம் ராமன் யோசிச்சான். கல்வி இருந்து செல்வம் இல்லைன்னா பயன் இருக்கா? செல்வம் இருந்து கல்வி இல்லைன்னா பயன் இருக்கா?
ரெண்டுமே இல்ல. காளிமாதா நான் அத 2மே குடிச்சுக்கிறேனே அப்படின்னு கேட்டான். கிடையவே கிடையாது. உனக்கு ஏதாவது ஒண்ணு தான் நான் தருவேன் அப்படின்னா. பக்கத்துல வந்தா ராமன். அப்போ காளிட்ட சொன்னான், நான் லேசா வந்து எப்படி இருக்குன்னு ருசி பார்க்கிறேன். அப்புறம் எனக்கு எது பிடிச்சிருக்கோ அத குடிச்சுக்கிறேன். பரவாயில்லையா? அப்படின்னு கேட்டான். காளிமாதாக்கு சிரிப்பா வந்தது. இவன் எல்லாமே ரொம்ப நகைச்சுவையா பேச, சரி நீ ருசி பாரு அப்படின்னாங்க. டபக்குன்னு 2 கிணத்தையும் எடுத்து குறக் குறக்குன்னு முழுக்க குடிச்சிட்டான். காளிமாதாவுக்கு கோவம் வந்துருச்சு. நான் உன்ன ஒரு கிணத்துல இருக்கிற பாலை தானே குடிக்க சொன்னேன். எதுக்கு 2 டீ குடிச்ச அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ராமன் சொன்னான், இங்க பாருங்க நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். கல்வி நல்லா இருந்து செல்வம் இல்லைன்னா யாராவது என்ன மதிப்பாங்களா? அதே மாதிரி செல்வம் நல்லா இருந்து கல்வி இல்லைன்னா யாரும் என்ன மதிப்பாங்க? அதனாலதான் நான் 2யும் குடிச்சேன். என்னை மன்னிச்சிருங்க காளிமாதா அப்படி சொன்னான். காளிமாதா சொன்னாங்க, உனக்கு ரொம்ப நகைச்சுவை உணர்வு இருக்கு. புத்தி கூர்மையும் நல்லா இருக்கு. நீ அதனாலதான் என்னையே வந்து ஏமாத்திட்ட. நீ கூடிய சீக்கிரம் மாமன்னரோட அரசவைக்கு போ. அங்க உன்ன விகட கவியா ஆக்குவாங்க. ஆனா நீ நான் சொன்ன பேச்சு கேட்காம 2 கிண்ணத்துல இருக்கிற பாலையும் குடிச்சிட்ட. அதனால நான் உனக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்துடுறேன். உனக்கு எப்பயுமே வந்து எதிரிகள் இருப்பாங்க. உன்னோட அரசவையிலே ஆகட்டும், வேற எங்கேயாகட்டும் உன்னை பார்த்து பொறாமப்படக்கூடிய எதிரிகள் எப்பயுமே உன் பக்கத்துல இருப்பாங்க. அப்படின்னு சொல்லிட்டு காளிமாதா மறைஞ்சிட்டாங்க. ராமனுக்கு சந்தோஷம் பொறுக்கல. வீட்டுக்கு வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். எப்ப கூடிய சீக்கிரம் போய் நம்ம மாமன்னர் கிருஷ்ணதேவராயரை பார்க்கணும். அந்த ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தே இருந்தோம். ராமன் போய் பார்த்தனா, இனிமே நீங்க அடுத்த அத்தியாயத்துல தெரிஞ்சுப்பீங்க. சரியா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நீங்க என்னோட யூடியூப் சேனல் ஷாம் ஸ்டோரி டைமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 9 மணிக்கு உங்கள் கை தொலைபேசிக்கு என்னோட கதை வந்து சேரும். நீங்க அதை பார்த்து கேட்டு மகிழலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட பேர் ஷாமலா. நான் ஒரு கதை சொல்லி. நமஸ்காரம்.